ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்போஸ் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஆலப்பியோட பார்ட் 2 வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே ஆலப்பியில் என்னென்ன ஃபேமஸ்ஸு? ஆலப்பியில் என்ன ஃபேமஸ்? Alleppey beach. Alleppey beach, Maharajah beach का ஃபேமஸ். இப்போ இந்த போட்டிங்கில் പിന്നെ ബോട്ടിങ് ഹൗസ് ബോട്ട് ഫേമസ്. പിന്നെ ബോട്ട് റൈസിംഗ് കോമ്പറ്റീഷൻ ഓഗസ്റ്റ് സെക്കൻഡ് സാറ്റർഡേ. അതെങ്ങനെ നടക്കും? അത് സൈഡ് വഴി നമ്മൾ പോണത്. സൈഡ് വഴി നമ്മൾ ഇടം വഴി പോകും. ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ. ഈ പ്ലേസ് இந்த பக்கம் ஃபேமஸ் ஆகி ஓகே. இது ஃபுல்லா அப்படியே போகும். நம்ம ஒரு 30 கிலோமீட்டர், 35 കിലോമീറ്റർ ചുറ്റിപ്പറ്റി വൈകിട്ട് 5 o'clock 5:30 സ്റ്റോപ്പ് ചെയ്യും. പിന്നെ മോർണിംഗ് 8 o'clock സ്റ്റാർട്ടിങ് 9 o'clock ചെക്ക് ഔട്ട്. അച്ഛാ പ്ലേസ് ഒക്കെ. നിങ്ങൾ എത്ര വർഷമായിട്ട്? ഞാൻ 20 വർഷമായിട്ട് ഈ ഫീൽഡ് വേറെ ഫിഷിംഗ് ഫീൽഡ് എല്ലാമേ. ஃபிஷிங் ஃபீல்ட் எல்லாமே எல்லாம் தெரியும். உங்கள் பேர்னா? மோகன்தாஸ். அடிபொலி பேரு. இதெல்லாம் அவங்க ஓன் போட்டானே அவங்க போறதெல்லாம் ഒരു 1 hour 2 hour ക്രൂസ്. ഇല്ല അത് സ്വന്തം പോട്ടാ? സ്വന്തം പോട്ടും. അതായത് ഇപ്പൊ മോർണിംഗ് ആരെങ്കിലൊക്കെ ആയിട്ട് 1 മണിക്കൂർ 2 മണിക്കൂർ அது மாதிரி சுத்தி கணக்கா. ஓகே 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 ஓகே. வீடுங்களும் இருக்குல்ல உங்களுக்கு? இல்ல அதெல்லாம் அவரே சொந்த வீடானோ? സ്വന്തം വീടാ. சொந்த வீடு. ഇവിടെ இருக்கல என்னென்ன மெயின் ஜோலியாட்ட? எல்லாமே கிருஷியோட പരിപാടിയാ. കൃഷി ഇപ്പൊ എല്ലാ ഹൗസ് ബോട്ടുകളിലുണ്ട്. കൃഷിയുണ്ട്. கிருஷினா அக்ரிகல்ச்சர் தான். விவசாயம் தான் மெயின் ஜாப். ரைஸ். அங்க பேர் டெம்பிள் என்ன டெம்பிள்? தெய்யம்பு அந்த மாதிரி எல்லாம் நடக்க விடாம என்ன நம்ம ஊர்ல திருவிழா நடக்கும் பாத்தியா? ஆமா. அந்த மாதிரி இங்க ஒரு கோவில்ல ஒரு இந்த டைம்ல வந்து அந்த சாமி வேஷம் போட்டு வெளியே இறங்குவாங்க. ஓ, இப்போ நான் காந்தாரா மூவில பார்த்தேன். காந்தாரா மூவி பார்த்தவர்ல அதேதான். அதே கான்செப்ட் இறங்குவாங்க. அந்த டெம்பிள் குலதெய்வ கோவில் இருக்கும் அவங்க ஏரியாக்குன்னு. ஓகே. அந்த மாதிரி இறங்குவாங்க. இதெல்லாம் ஒரு கம்பெனி போட் அந்த மாதிரி. ஒரே இது புதுசா ரெடி பண்ண போட்டா? இது புதிய போட்டா. புது போட்டா. இது 2-3 மாசம் தான் அதுக்கு ரெடி பண்ணி. நல்லா இருக்கு. இப்போ நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுக்காக நிறுத்திருக்காங்க. இங்கே ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. ஃபிஷ் பர்ச்சேஸ் பண்ணி வந்து கொடுத்தா அதை ஃப்ரை பண்ணி தரேன் நைட்டுக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நானும் வயசாக்கும் சேர்ந்து பர்ச்சேசிங்கில் இறங்கிட்டோம். இங்கே நிறைய போட் வந்து பர்ச்சேசிங்காக வந்து நின்று இருக்குது. இடமே சூப்பராக இருந்தது. இதுதான் நம்ம போட்டோட அவுட்டர் லுக்கு. வெளியிலேருந்து பார்க்க நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே ஷாப்பிங் கிளம்பலாம். இப்போ மார்க்கெட் வந்துருக்கோம். ஓகே. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம என்ன இருக்கோ வாங்கிட்டு நைட்டு பண்ணிக்கலாம். உயிரோட தான் இருக்கா? ஆமாம். கை போடாது. கடிச்சிடும் தானே. என்ன இறக்கிட்டு இருந்தாம தலைவர்? ப்ரான்ஸ் வாங்கிக்கலாம். ப்ரான்ஸ் வாங்கலாமா? என்ன? டைகர் ப்ரான். ഫ്രൈക്ക് തന്നെ. ഫ്രൈ ചെയ്യാനാ ചേട്ടാ? എല്ലാം ചെയ്യുന്നുണ്ട്. ഇത് ഫ്രൈ ഫിഷാണ്. ഇതെല്ലാം ഫ്രൈ ആണ്. വഞ്ചരം അത് ഫ്രൈ ഫിഷാണ്. എല്ലാം അത് വഞ്ചരം. ഇത് തന്നെ ഫിഷ്നാ? യെല്ലോ സ്നാപ്പർ എന്ന് പറയും. യെല്ലോ സ്നാപ്പർ. ഹാഫ് മതി ചേട്ടാ. நைட் ஃப்ரைக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. 1/2 கிலோ. Received Paytm payment of 40 rupees.
ஷாப்பிங் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. ஃபிஷ் வாங்கினோம். எல்லோ ஸ்னைப்பர் ஏதோ ஒரு ஃபிஷ் சொன்னாங்க. அது ஃப்ரைக்காக வாங்கிட்டோம் ஒரு 1 kg. டைகர் ப்ரான் ஒரு 1/2 kg வாங்கிட்டோம். நைட்டு நம்மளுக்கு அது டின்னர் பண்ணித்தரோம், போட்லேயே பண்ணித்தரேன், நீங்கள் பர்ச்சேஸ் மட்டும் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். இங்கே கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. பரவாயில்ல, ஒன் டைம் தானே, என்ஜாய் பண்ணலாம். சில் பண்ணுறதுக்கு இது பிரம்மாண்டமாக இருக்கானே. அந்த சைடு தண்ணி, எல்லா சைடும் தண்ணி தான். இது ஒரு ஐலாண்ட் மாதிரி போல. இந்த பக்கம் பார்த்தா ஜோர் மழை, அந்த பக்கம் ஜோர் மழை. ஸ்பீட் போட் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க, ஸ்பீட் போட்ஸ் வச்சு. இது உண்மையால ஒரு ஒர்த்தான போட்டு. ஆமாம், நல்ல இன்டீரியர்ஸ், ஃபுல் டைம் ஏசி, இன்டீரியர்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. மேலே டைனிங் ஹால் ஹியூஜ் சைஸ். வரும்போது ஃபுல் டைம் ஏசி எடுக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்களுக்கு டயர்டு தெரியாது. ஆமாம், டயர்ட் தெரியாது. ரெண்டாவது பொறுமையாக சுற்றி காட்டுறாங்க, எது கேட்டாலும் சொல்கிறாங்க. ஈவினிங் 4 o'clock ஆகிடுச்சு. என்ன வேணும், டீயா காஃபியான்னு கேட்டாங்க. காஃபி கொடுங்கன்னு சொன்னோம். சூப்பராக ஒரு காஃபி எடுத்துகிட்டு வந்தாங்க சுட சுட. அப்புறம் ஆனியனில் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தாங்க, டேஸ்ட்டாக இருந்தது. இதை சாப்பிட்டுக்கிட்டே நல்லா என்ஜாய் பண்ணோம். ரிலாக்ஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி வியூலாம் பொறுமையாக தான் பார்க்கணும். அவன் அடிச்சுட்டு போயிட்டானா, இன்னும் சேட்டை காட்டுறான், அவன் சேட்டை பண்ணுறான். சேட்டை பிடிச்ச பையன். 5:30 ஆனதுனால நம்ம பெரிய போட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து சிக்காரா போட் ஒன்று ஹையர் பண்ணி இந்த லொக்கேஷன்ஸை என்ஜாய் பண்ணோம். அந்த பெரிய போட்டில் பார்க்க முடியாத நேச்சர்லாம் இதில் பார்த்து ரொம்ப ரசித்தோம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, கடல் ராசா ராம, நீ பண்றது பயமா இருக்கு ராம. மரியானா ராம, மதியானா நாங்கள் இந்த சிக்காரா போட்டில் போகும்போது லொக்கேஷன்ஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்கள் போய் ஒன்ஸ் என்ஜாய் பண்ணால் தான் அதோடய ஃபீல் கிடைக்கும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸோடலாம் போயிட்டிங்கன்னா ஒரே ஃபன்னு தான். நல்லா நாங்கள்லாம் சிரித்து பேசி நல்லா என்ஜாய் பண்ணோம். நம்ம என்ன கவலை இருந்தாலும் சரிங்க, இயற்கையை பார்த்தா அந்த கவலைலாம் ஈஸியாக மறந்துடுது. நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு போனீங்கன்னா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கொஞ்சம் நேரம் கிடைக்கும் உங்களோட பேசுகிறதுக்கு. அந்த நிம்மதி தாங்க வேணும் லைஃப்பில் எப்போவுமே. அந்த சிக்காரோ போட் வந்து ஒரு ஸ்பாட்டில் நிறுத்துகிறாங்க. அது ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் தான். அங்கே போய்ட்டு நானும் வயசாக்கும் கொஞ்சம் இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த சிக்காரா போட் வந்து உண்மையாலே நல்ல அனுபவம். இங்கே இருக்கிற மக்களோட லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டு, நம்மளுக்கெல்லாம் பஸ் எப்படியோ அவங்களுக்கு இங்கே போட்ஸ் தான். இங்கே அவங்களோட லைஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்ஸ் இருக்குது. இங்கே நம்ம பஸ் எம்டிசி பஸ் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு போட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா மக்கள் எல்லாமே நல்லா பழகுறாங்க. லைஃப்பில் ஒரு குட் மெமரி வேணும்னா இந்த இடம் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸில் நிறைய ஜூஸ் கடைலாம் இருக்குது. நாங்கள் அதை கவர் பண்ணலை. பிகாஸ் டைம் வந்து இதுலேயே வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம உள்ளே கொஞ்சம் நல்லா இன்டெப்த்தாக என்ஜாய் பண்ணுறதுக்காக அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டோம். கவரேஜில் எடுத்துன்னு இருக்கோம். ஆமாம், ராம் மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டான். ஃபஸ்ட்டாக இருக்கான் ராம். எடிட் பண்ண முடியுமா? தலையில் முடி இருக்கிற மாதிரி ராமுக்கு. ராமுக்கு முடியல, நான் மண்டையில் போட்டவே விட மாட்டேங்குது. ஒரே ஃபன்னு, நல்லா கலாச்சிக்கிட்டு எல்லோரும் ஜாலியாக இருந்தோம். இது வந்து விண்ணை தாண்டி வருவாயாவில் வர அந்த பிரிட்ஜு. கரெக்டாக அதை கிராஸ் ஆகும்போது ஒரு போட் வந்து கிராஸ் ஆகிடுச்சு. ரெண்டும் கிராஸ் ஆகும்போது நல்லாயிருக்கு. நல்லா ஒரு வெட்டிங் ஷூட்ஸோ விச் மீன்ஸ் ப்ரீ வெட்டிங் போஸ்ட் வெட்டிங் அது எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. அது அந்த மாதிரி ஷூட்ஸ் எடுக்கிறதுக்கோ ஒரு ஹனிமூன் ஆர் ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுறது எல்லாத்துக்குமே ஆப்டான பிளேஸ்ன்னு பார்த்திங்கன்னா இது தான். நல்லா இருந்தது.
இது கரெக்டாக என் பிரிட்ஜ் மேலே வேன் போகும்போது கேமராமேன் ஒரே ஃபன் பண்ணிட்டாரு. தலை மேலெலாம் போகுதுன்னு சிரிப்பு அடக்க முடியல, அந்தளவுக்கு ஒரே ஃபன்னாக இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்காரா போட்டில் மொத்தமாக ஒரு 2 hours ட்ராவல் பண்ணோம். எங்களுக்கு 2400 ஆயிடுச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். உண்மையாலே அந்த போட்டை விட இதில் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். லொக்கேஷன்ஸை வந்து அப்படியே கண்ணால் பார்த்துட்டு வாவ், அதை சொல்ல வார்த்தையே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்கள் மறக்காமல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வெறும் போட் ஹவுஸோடு நிறுத்திடாதீங்க. இந்த சிக்காரா போட்டை எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவர் நல்லா இன்டெப்த்தாக கூட்டிகிட்டு போனார். நாங்கள் போகும்போது 5 இருக்கோம், வரும்போது 7 ஆகிடுச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் அப்படியே தாண்டி ரிட்டன் நாங்கள் இருக்கிற போட்டுக்கே எங்களை விட போய்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம் டே வியூ தான் பார்த்தோம். நைட் வியூ அதை விட சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி முடிச்சுட்டு நம்ம போட்டாண்ட வந்து சேர்ந்துட்டோம். அந்த நைட்டில் பண்ண ரைடு அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் போய்ட்டு அதை நான் சொல்கிறத விட இந்த வீடியோவில் பார்க்குறதுனா ஒன் டைம் என்ஜாய் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி யாருன்னா ஆலப்புழா போயிருந்தீங்கன்னா, சப்போஸ் இந்த போட் ஹவுஸ் இந்த மாதிரி சிக்காராவில் போய் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு. நாங்கள் போயிருந்தோம், குட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம இப்போ போட்டுக்கு வந்துட்டோம். நம்மளுக்காக நைட் டின்னர் செய்கிறாங்க. அது என்னென்ன பண்ணுறாங்க கிச்சனை போய் பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவங்க எப்படி க்ளீனாக நீட்டாக செய்கிறாங்கன்றதை பாருங்கள். டின்னர் என்னன்னு பார்க்கலாம் வந்தோம். பாய், क्या स्पेशल है? मछली है, चिकन है। चिकन है, ठीक है. என்ன வயசா மீன் ஃப்ரை சிக்கனா இன்னைக்கு ஸ்பெஷல். ஓ, இன்னைக்கு ஸ்பெஷல். ஆமாம். വീട് വീട് ഒരു ആലപ്പുഴക്കാരൻ പോയത് ഒരു 15 രൂപ പോയി. 15 രൂപ പോയി ടിക്കറ്റ്. സ്റ്റേ എല്ലാം എങ്ങനെയാ? ഇവിടെ തന്നെ ആയിരിക്കും. എപ്പോൾ ഉണ്ടാവട്ടെ? എപ്പോൾ ഡെയിലി ആൾക്കാരുണ്ടാവാം? ഉണ്ട് ആൾക്കാർ ഡെയിലി ഉണ്ടാവല്ലേ? പിന്നെ ഇവർക്ക് ഇവർക്ക് 5 ബോട്ടുണ്ട്. 5 ബോട്ട്. 5 ബോട്ടും. ഇനിയിപ്പോ അടുത്ത മാസം സീസണാണ്. സീസൺ തിരക്കാണ്. അടുത്ത മാസം ഈ മാസം ഇപ്പൊ പരീക്ഷകളൊക്കെ നടന്നുകൊണ്ടിരിക്കും ഓരോ സ്ഥലത്ത്. അത് കഴിയുമ്പോൾ ഇവിടെ തിരക്കാണ്, ഫുള്ള് തിരക്കാണ്. ഇവരതാണ് ആദ്യത്തേത്, ഫസ്റ്റ് പ്രീമിയം ആണ്. ഞങ്ങൾക്ക് ഇപ്പൊ ഈ 3 ബോട്ട് ഇപ്പൊ ഈ 29-ാം തീയതി കൊമരോത്ത് കേന്ദ്ര ഗവൺമെന്റിന്റെ ജി സമ്മിറ്റിന് പോകുന്നുണ്ട്. ഞങ്ങളുടെ ഈ 3 ബോട്ട്. ബാക്കി 2 ബോട്ടായിരിക്കും ഇവിടെ. 2 ബോട്ടായിരിക്കും. അപ്പൊ 2 ബോട്ട് വേറെ ബോട്ട് നമ്മൾ വേറെ പുറത്തുനിന്ന് ബോട്ട് പിടിക്കും. ഇപ്പൊ ഈ ബോട്ട് നമ്മൾ 4 ഫാമിലി ഉണ്ടെങ്കിൽ 4 ബെഡ്റൂമും ഓക്യുപ്പൈ ചെയ്യും. കൊടുക്കും. 4 ரூபாണ് നമുക്ക് കൊടുക്കുന്നത്. ஓகே. நம்ம வாங்கி கொடுத்த ஃபிஷ் அண்ட் ப்ரான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க. ஃபிஷ் ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணிட்டாங்க. நான் சும்மா டேஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு பீஸ் கேட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மசாலாலாம் சூப்பராக ஊறி இருக்குது. இப்போது நம்ம டின்னர் வீடியோ வந்து பார்ட் 3 வீடியோவில் தான் நீங்கள் பார்க்க முடியும். பார்ட் 1 டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். பார்ட் 3 வீடியோ சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் 3 வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.